சாம்சங்கோட Galaxy M21 அப்படிங்கிற இந்த ஸ்மார்ட் ஃபோனோட ஒரு சின்ன ஓவர்வியூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் என்னென்ன ஸ்பெக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, நம்ம கொடுக்குற காசுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து ஒரு வேல்யூ ஃபார் மணி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஹேண்ட்செட் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கசின் வந்து வச்சிருக்கான். ஸோ அவன்கிட்ட வந்து நான் வந்து வாங்கி வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். ஃபோனில் கேம்ஸ் விளாண்டு பார்த்துட்டேன், ஃபோன் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், கேமரா எல்லாமே நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ என்னோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஸ்மார்ட் ஃபோனை பொறுத்தளவுக்கு எப்படி இருந்துச்சு, ஸோ இந்த ஃபோனை வந்து நீங்கள் வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து ஒரு குட்டி அன்பாக்சிங் வந்து பார்த்துருவோம். ஸோ அன்பாக்சிங் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ரெஸ் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சேர்த்து இந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் டெய்லி கொடுக்குற அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஸோ ஃபோனோட பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு கையில் இருக்குது. மேலே வந்து சாம்சங்கோட M21 லோகோ வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து பக்கத்தில் பாக்ஸ் வந்து ரொம்பவே ப்ளைனாக இருக்குது. எந்த ஸ்பெசிஃபிகேஷனுமே அவங்க வந்து மென்ஷன் பண்ணலை. இப்போ நம்ம ஃபோனோட டப்பாவை திறந்துட்டோம். ஸோ திறந்தோடனே பார்த்திங்கன்னா ஃபோனோட டாப் கவர், ஸோ பாக்ஸோட டாப் கவரில் வந்து பக்கத்தில் உள்ளே வந்து ஒரு சின்ன பாக்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து நமக்கு சிம் எஜெக்டர் பின் வந்து சேர்த்து வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாரண்டி கார்டும் இருக்கும், யூசர் மேனுவலும் இருக்கும் அந்த சின்ன டப்பாக்குள்ளே. இப்போ ஹேண்ட்செட் வந்து என்னோட கையில் இருக்குது. ஸோ இதை தவிர பாக்ஸில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜரும் அதோட டேட்டா கேபிளை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா என்னோடய கையில் வந்து இல்லை. ஸோ என்னால் வந்து அதை வந்து வீடியோ வந்து கவர் பண்ண முடியல. ஸோ இப்போ ஹேண்ட்செட் வந்து என்னோடய கையில் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த ஹேண்ட்செட் வந்து பூட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஹேண்ட்செட் கையில் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா என்னால் கொஞ்சம் வெயிட் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. இதுக்கான காரணம் வந்து பக்கத்தில் இந்த ஸ்மார்ட் ஃபோனை நமக்கு வந்து 6000 mAh பேட்டரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களால் அந்த வெயிட் வந்து ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் டெய்லி வந்து யூஸ் பண்ணி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பழகிடும். ஸோ வெயிட் வந்து ரொம்ப பெருசாக எதுவும் தெரியாது. வெயிட் பேலன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் 2 கலரில் வந்து கிடைக்கிது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர், இது போக வந்து பக்கத்தில் பிளாக் கலரும் உங்களுக்கு வந்து கிடைக்கிது. ஸோ 2 கலர் வந்து பக்கத்தில் எனக்கு வந்து ப்ளூ கலர் வந்து பர்சனலாக வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அடுத்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் முன்னாடி டிஸ்பிளேக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்னிங் உள்ள 3 ப்ரொடெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து சூப்பர் AMOLED டிஸ்பிளே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேயும் உண்டு. அது நீங்கள் வேணும்னா உள்ளே போய் செட்டிங்ஸில் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோன் வந்து பக்கத்தில் எனக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இப்போ நம்ம ஃபோனோட ஃபிசிக்கல் ஓவர்வியூ வந்து பார்ப்போம். ஸோ ஃபோனோட கீழே வந்து பக்கத்தில் நமக்கு வந்து ஸ்பீக்கருக்கான வெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்ரோஃபோன் வந்து கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு USB Type-C போர்ட். இது கிட்டவே பக்கத்தில் 3.5 ஜாக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ரைட் சைடு பார்த்தோம்னா வால்யூம் ராக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு மைக்ரோஃபோன் கொடுத்துருந்தாங்க. லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா சிம் எஜெக்டர் ட்ரே ஸ்லாட், அந்த ஸ்லாட் வந்து கொடுத்துருந்தாங்க. சிம் கார்டு ஸ்லாட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ மித்தபடி பார்த்திங்கன்னா ஜென்ரலாக எல்லா ஃபோன்லையும் இருக்க மாதிரியே தான் இருக்குது. ஸோ பிளாஸ்டிக் பாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பிளாஸ்டிக்கால் தான் செஞ்சுருக்காங்க. இப்போ அப்படியே நம்ம ஃபோனோட பேக் சைடு வந்து பார்ப்போம். ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் கேமரா செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க, ஃபிங்கர் பிரிண்ட் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து சாம்சங்கோட பெரிய லோகோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த ஸ்மார்ட் ஃபோனோட ஸ்பெக்ஸ் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். கூடவே சேர்த்து என்னோட யூஸர் எக்ஸ்பீரியன்ஸும் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனை ஃபஸ்ட்டு நான் கையில் எடுத்தோடனே நான் ஃபீல் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து கொஞ்சம் வெயிட்டாக தெரிஞ்சிச்சு. அதுவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் வந்து கூட இந்த மாதிரி என்னால் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. இதுக்கான காரணம் வந்து பக்கத்தில் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து 6000 mAh பேட்டரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நான் வந்து சாம்சங்கோட A50 ஸ்மார்ட் ஃபோன் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணிட்டு சடனாக அந்த ஸ்மார்ட் ஃபோனை கையில் எடுத்தோடனே என்னால் அந்த ஒரு ஃபீலிங் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. வெயிட் பேலன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வந்து டெய்லி யூஸ் பண்ணி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வெயிட் வந்து பெருசாக எதுவுமே கையில் வந்து தெரியாது. ஸோ அடுத்து இந்த ஸ்மார்ட் ஃபோனோட டிஸ்பிளேக்கு போகிறோம். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6.4 inch Full HD+ சூப்பர் AMOLED டிஸ்பிளே பேனல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்பவே நல்ல டிஸ்பிளே பேனல். இதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து நமக்கு கார்னிங் உள்ள 3 ப்ரொடெக்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து பக்கத்தில் எந்த ஒரு ப்ரொடெக்ஷனும் தரல. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கால் தான் மேடாக இருக்குது. ஸோ இப்போ அப்படியே நம்ம இந்த ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா செட்டப்புக்கு வரலாம். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் பின்னாடி கொடுத்துருக்க பேக் கேமரா செட்டப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிபிள் கேமரா செட்டப் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நமக்கு பிரைமரி லென்ஸாக 48 MP ஷூட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது கூடவே 8 MP வந்து நமக்கு அல்ட்ரா வைட் ஷாட்ஸ் கண்டி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு உங்களால் அப் டு 123 degrees வரைக்கும் அல்ட்ரா வைட் ஷாட்ஸ் வந்து எடுக்க முடியும். அப்படியே இதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 5 MP கேமரா வந்து டெப்த் சென்சிங் கண்டி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அப்படியே நம்ம ஃப்ரண்ட் சைடு போனோம்னா இங்கேயும் வந்து ஒரு 20 MP ஷூட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நேரம் வந்து வெளியே போய் வந்து கேமரா வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். ஸோ கேமரா எடுத்த ஃபோட்டோவே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ லோ லைட்டிங் கண்டிஷனாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப இருட்டாக இல்லை, ரொம்ப கிரெயின்ஸ்லாம் ரொம்ப வந்து இல்லை. லோ லைட்டாக இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம்
பிக்சர் வந்து நிறைய பிரைட்டாக கொஞ்சம் டீட்டெயிலாக தான் காமிச்சிருந்துச்சு. ஸோ அவுட்டோர் கண்டிஷன்லையும் நான் போய் பார்த்தீங்கன்னா நைட்டு நேரத்தில் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனை வந்து வச்சு ஃபோட்டோ எடுத்து எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். ஸோ கேமரா வந்து பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட்டாக இருக்கட்டும், பேக் சைடாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டீசெண்டான கேமரா வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ கேமராவில் குறை சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு பெரிய விஷயம் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் இல்லை. ஸோ அப்போ அப்படியே நம்ம ப்ராசஸ் போனோம்னா இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து எக்ஸினஸோட 9611 சிப்செட் வந்து ரன் ஆகுது. இது வந்து ஒரு ரொம்பவே நல்ல சிப்ஸ் தான் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணி PES 2020 கேம் வந்து நான் வந்து விளையாண்டுப்படுத்திட்டேன். அதோட கேம் ப்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கேம் விளையாடத்துல எனக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூ, எந்த ஒரு லேகுமே இல்லை. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை கிராஃபிக்ஸ் கேம். கிட்டத்தட்ட இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனும் விளையாடலாம். நான் வந்து ஆன்லைனும் வச்சு விளையாண்டு பார்த்துட்டேன். எனக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூ வந்து இல்லை. உங்களுக்கு நெட்வொர்க் வந்து நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு கேமில் எந்த ஒரு லேக் எதுவுமே உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியாது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா PUBG ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி இருக்க எல்லா ஹெவி கேம்ஸ், கால் ஆஃப் டியூட்டி எல்லாமே இந்த ஸ்மார்ட் ஃபோனில் உங்களால் ஸ்மூத்தாக வந்து ப்ளே பண்ண முடியும். கேம் விளையாடத்துல இந்த ஃபோன் வந்து ஹீட் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா லைக் ஜென்ரலாக எல்லா ஃபோனும் ஆகிற இந்த ஒரு சின்ன ஹீட் தான் ஆச்சு. ஃபோன் வந்து ரொம்ப ஒன்றும் ஓவர் ஹீட்லாம் ஆகலை. ஸோ ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக ஹீட் ஆகிற மட்டும் தான் ஹீட்டிங் இருந்துச்சு. வேறு எந்த பெரிய இஷ்யூவும் வந்து இல்லை கேம் விளையாடத்துல. ஸோ இப்போ அடுத்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ணியிருக்க பேட்டரி கெப்பாசிட்டி பக்கத்தில் ஒரு 6000 mAh மேசிவான பேட்டரி வந்து கொடுத்துருந்தாங்க. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்கள் பாக்ஸில் வந்து ஒரு 25 வாட்ஸ் ஒரு 15 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து சாம்சங் வந்து 6000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. அது வந்து நல்ல விஷயம். இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு 20 வாட்ஸ் ஆச்சும் வந்து கொடுத்துருக்கலாம். ஏன்னா 15 வாட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. சார்ஜ் ஏறதுக்கு கொஞ்சம் வேணால் டைம் வந்து கொஞ்சம் வேணால் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ சார்ஜ் ஏறக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி எந்த ஒரு பெரிய விஷயம் வந்து இல்லை. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட் ஆஃப் தி புக்ஸ் ஆண்ட்ராய்டில் தான் கிடைக்குது. கூடவே சேர்த்து சாம்சங்கோட 1U8 வெர்ஷனும் கிடைக்குது. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ணிக்க ஃபிங்கர் பிரிண்ட் செட்டப் வந்து பார்க்கல. பின்னாடி ஒரு ரியல் மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் செட்டப் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்பீடாக இருந்துச்சு, ரொம்பவே அக்யூரேட்டாகவும் இருந்துச்சு. இதே இப்போ அப்படியே நம்ம ஃபேஸ் அன்லாக் சைடு வந்து போனோம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து அதுக்கு டிடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு 3 to 4 செகண்ட்ஸ் வந்து எடுத்துக்கிச்சு. ஸோ இப்போ அடுத்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து நமக்கு 3.5 ஜாக் வந்து ஒமிட் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப சூப்பரான விஷயம். இந்த ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ணிக்க சிம் கார்டு ஸ்லாட் வந்து பக்கத்தில் ஒரு ஸ்டாண்டர்டான சிம் கார்டு ஸ்லாட் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக இப்போ லான்ச் ஆகிற நிறைய ஸ்மார்ட் ஃபோன்ஸில் நமக்கு ஒரு ஹைப்ரிட் சிம் கார்டு ஸ்லாட் தான் வந்து தராங்க. ஆனால் நமக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோனில் ஒரு ஸ்டாண்டர்டான சிம் கார்டு ஸ்லாட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களால் ஒரே நேரத்தில் 2 நேனோ சிம் ப்ளஸ் ஒரு மைக்ரோஎஸ்டி கார்டு ஸ்டோரேஜ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் 2 வேரியண்ட்டில் வந்து அவைலபிள் இருக்குது. இதோட பேஸ் வேரியண்ட் வந்து பக்கத்தில் 4GB RAM + 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட கிடைக்கிது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 14,000 rupees வருது. இப்போ அடுத்த வேரியண்ட் டாப் வேரியண்ட் வந்து பார்த்திங்கன்னா 6GB RAM + 128GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட கிடைக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,000 rupees வருது. ஸோ நம்ம கொடுக்குற காசுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து கண்டிப்பாக ஒர்த்தான ப்ராடக்ட் தான். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட் வந்து 15,000 இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு சாம்சங் டிவைஸ்லாம் வேணும் அப்படின்னா 15,000 rupees நீங்கள் வந்து ஒரு சாம்சங் டிவைஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக சாம்சங்கோட M21 இந்த டிவைஸ் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து மற்ற பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சைனீஸ் பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மற்ற இருக்க ஷாமியில் இருக்க பிராண்டு லைக் ஃபோன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டி ரியல்மியோட 6i, ரியல்மியோட 7. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரியல்மியோட 6i ஸ்மார்ட் ஃபோனை வந்து அன்பாக்சிங் வீடியோ வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து தரேன். அதே மாதிரி மேலே ஐபட்டன் நான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ மறக்காம போய் அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோக்காக தான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே ஹோம், டேக் கேர், பை. கூடிய அளவில் உங்கள் வந்து அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். ஸ்டே ஹோம், டேக் கேர், பை.